நம்ம கையில் நட்டு உடைக்கும் போது இந்த சவுண்ட் எப்படி வருதுன்னு தெரியுமா? நம்ம ஃபிங்கர் போன்ஸ் நடுவில் ஜாயின்ஸ் இருக்கும். அண்ட் அந்த ஜாயின்ஸில் சைனோவியல் ஃப்ளூயிட்னு ஒரு லிக்விட் இருக்கும். இந்த ஃப்ளூயிட் வந்து நம்ம ஃபிங்கரோட மூவ்மெண்ட்டை ஸ்மூத்தாகவும் நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் யூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் இந்த ஜாயின்ஸில் நம்ம ரன்னிங் எக்ஸசைஸ்னு ஏதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுறப்போ அப்படி இல்லைன்னா கையை இப்படி இழுக்கிறப்போ அந்த ஜாயின்ஸில் இருக்க லிக்விடும் இப்படியெல்லாம் கெட் ஆகுறதுனால அதில் ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகிடும். இப்படி ஃபார்ம் ஆன பபிள்ஸ் பர்ஸ்ட் ஆகிறப்போ தான் அந்த சவுண்டு கேட்கும். அண்ட் டெய்லி ஈவினிங் 6 மணிக்கு இதே மாதிரி நியூ இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனலில் வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் ஸ்டோரிஸ் பை அஸ்வின்.